ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்க்குறது boAt Enigma Ascentன்னு சொல்லி ஒரு ப்ரீமியம் செக்மெண்ட் ஸ்மார்ட் வாட்ச் பார்க்குறோம். ஸோ ஸ்டாப் குவாலிட்டி கொடுத்துருக்கோம், நல்லா கொடுத்துருக்காங்க. அண்ட் தென் வந்து இதோட யூனிக்கான ஃபீச்சர்ஸ் பார்த்தீங்கன்னா சைடில் வந்து லக்ஸரி மெட்டல் பாடி கொடுத்துருக்காங்க. அண்ட் டிஸ்பிளே வந்து லைட்டாக கேவாக இருக்கும். ஸோ பார்க்குறதுக்கு அந்த யூனிக்காக இருக்கும். வியர் பண்ணிங்கன்னா ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ஸோ ஹார்ட் ரேட் சென்சாரும் கொடுத்துருக்காங்க. 100+ ஸ்போர்ட் மோடும் கொடுத்துருக்காங்க. 200+ வாட்ச் க்ளவுடு ஃபேஸும் இருக்குது உங்களுக்கு. ஸோ யூஏ பொறுத்தவரைக்கும் யூனிக்காக இருக்கும். அண்ட் தென் வந்து கால்குலேட்டர் ஆப்ஷனும் கொடுத்துருக்காங்க. ரொம்ப ஆன்லைனை விட ரொம்ப லீஸ்ட் ப்ரைஸில் கொடுக்குறோம். ஆன்லைனில் நீங்கள் பை பண்ண போனீங்கன்னா 2700 வரும். ஸோ நம்ம அது ஆஃப் ப்ரைஸோட கம்மியாக கொடுக்குறோம். 1300 தான். யாருக்காவது வேணும்னா கிராப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். தேங்க்யூ.